ஹாய் கிருஷி. இது என்னது? என்ன சவுண்டு? என்ன லெட்டர்? டபிள்யூ. போடுங்க. 2 ஸ்டாண்டிங் லைன். கீழே இருந்து இது என்னது? எக்ஸ்ரே ஃபிஷ். என்ன சவுண்டு வருது? எக்ஸ்ரே ஃபிஷ். எக்ஸ்ரேக்கு என்ன வருது சவுண்டு? என்ன லெட்டர்? என்ன லெட்டர்? என்ன லெட்டர்? போடு. ஃபஸ்ட்டு ஸ்லாண்டிங் லைன் போடு. அது ஸ்லாண்டிங் லைனா? நீ போடு, இங்கேயே போடு, அது மேலே. வெரி குட். இது என்னது? என்ன சவுண்டு? என்ன லெட்டர்? ஒய். போடு. இப்படி ஸ்டாண்டிங் லைன் போடு. இங்கேருந்து இங்கே ஒரு லைன் போடு. இங்கே மிடிலேருந்து இப்படி மேலே போடு. வெரி குட். அவ்வளோதான். இது என்னது? என்ன சவுண்டு? ஏய், 0. என்ன லெட்டர்? போடுங்க. எப்படி பண்ணணுமா? 2 ஸ்லீப்பிங் லைன் போடுங்க. இங்கேருந்து எங்கே போடணும்? போடு. இங்கேருந்து இங்கே போடு. பரவாயில்ல, போடு. போடுக்கண்ணு. இங்கேருந்து ஒழுங்கா திருப்பி போடுங்க. இசட்டு எங்கேருந்து போடணும்? போடு. ஹை ஃபை.